ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஷேப்ஸ் ட்ரா பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் டைப், சர்க்கிள்ஸ் டைப், இந்த திலகம் ஷேப்ஸ், இந்த ட்ரையாங்கிள் ஷேப், இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு இந்த ஷேப்ஸ் எல்லாம் பண்ணுறப்ப டிசைன்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ பாருங்கள், இதை வந்து ஜரி த்ரெட்டில் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறீங்க, இங்கேருந்து செயின் போடுறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் நீங்கள் டேர்ன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே முன்னாடி பக்கத்தில் ஒரு லாக் போட்டுட்டு நம்ம ஈஸியாக டேர்ன் ஆகிடும். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல போடுங்களா, கார்னரில் போயிட்டு இங்கே ஒரு குட்டி லாக், திரும்பவும் இங்கே வரும்போது செயின் ஸ்டிச், பார்த்தீங்களா, இங்கே ஒரு லாக். டர்ன் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு லாக் போட்டுக்கிங்கன்னா அந்த ஷேப் நல்லாயிருக்கும். இந்த கார்னரில் ஒரு குட்டி லாக், டர்ன் பண்ணுற இடத்துல ஒரு லாக். பாருங்கள், இங்கே வந்து குட்டி லாக். இதே மாதிரி தான் நான் இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் இந்த ஸ்கொயர் டிசைன்ஸை முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு சர்க்கிளை பார்க்கலாம். சர்க்கிளும் சேம் இதே தான். இங்கேருந்து நீங்கள் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கண்டினியூஸாக போயிடலாம். ஆனால் இதுக்கு கார்னர்ஸ் இல்லைன்றதால உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அதில் இந்த சர்க்கிள் எந்த ஷேப் இருக்கும் நம்ம அப்படியே லைட் போட்டுக்கணும். நானே இதை முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் இந்த சர்க்கிளும் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த திலகம் ஷேப் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் செயினை. இதுக்கும் கார்னர்ஸ் கிடையாது, ஸோ ஈஸி தான். நீங்களும் இதே மாதிரி ஷேப்ஸை ட்ரா பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த எண்டுக்கு வரும்போது இப்போ நான் இங்கே யூனியன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ட்ரையாங்கிள் ஷேப் பாருங்கள். பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பிங் தான் நான் செயின் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சொன்ன மாதிரியே இந்த சைடில் குட்டி லாக், எங்கே டர்ன் பண்ண போகிறோமோ அங்கே வந்து குட்டி லாக் போட்டுட்டு இங்கே எங்கே டர்ன் பண்ணிடுவோம்.
ஷார்ப் இதில் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் லாக் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஷேப்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.